உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுத்து தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுத்து தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். மணிப்பூர் மாநிலத்தில் பழங்குடியினர் மற்றும் சிறுபான்மையினர் மீது நடத்தப்படும் தாக்குதலை தடுக்காமல் கலவரத்தை தூண்டிவிடும் பாஜக அரசை கண்டித்து தூத்துக்குடி மேட்டுப்பட்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத்திய மாவட்ட செயலாளர் அகமது இக்பால் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மாவட்ட வர்த்தகர் அணி அமைப்பாளர் சுலைமான், வழக்கறிஞர் அணி அர்ஜுன், முன்னாள் தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் பட்டுவளவன், முன்னாள் இளைஞிருத்த எழுச்சிப்பாசறை மாவட்ட அமைப்பாளர் வேந்தன், முன்னாள் செய்தி தொடர்பாளர் செல்வகுமார், வட்ட செயலாளர்கள் முகமது ரஞ்சித், மாணவர் அணி ஷரீப் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்குடி மாதா கோவில் தெருவில் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்கள் அப்பகுதியில் உள்ள புறம்போக்கு இடத்தில் பல வருடங்களாக விவசாயம் செய்து கொண்டு கால்நடைகளை வளர்த்து வருகின்றனர். இந்நிலையில் எந்த முன்னறிவிப்பு இல்லாமல் இந்த இடம் தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் நிறுவனத்திற்கு கிரயமாக பெற்றுள்ளதாக கூறி பால் பண்ணை நிர்வாகம் கட்டுமான பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதனையடுத்து புதுக்குடி கிராம மக்கள் அனைவரும் ஒன்று கூடி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ரிட் மனு தாக்கல் செய்தனர். இதுகுறித்து பூதலூர் தாலுகா அலுவலகம் மற்றும் தஞ்சை மாவட்ட அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் உடன்பாடு எட்டாமல் தோல்வியில் முடிந்தது. இந்த பேச்சுவார்த்தையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை மாவட்ட மைய செயலாளர் சொக்கா ரவி, திருவையாறு தொகுதி துணை செயலாளர் இளங்கோ, பூதலூர் ஒன்றிய செயலாளர் செந்தில் சிலம்பரசன், ஒன்றிய துணை செயலாளர் ராஜ்குமார், மாவட்ட துணை செயலாளர் RC ஆதவன், யோகராஜ் மற்றும் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுக்குடி கிராமம் அதுல கிட்டத்தட்ட 120 ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்தி அரசுகிட்ட கையகப்படுத்திருக்காங்க. இது 1990ல கிராம சபை கூட்டம் மூலியமா இதை அவங்க வாங்கியிருக்காங்க. இதுல என்னன்னாக்க அவர்களை இதை கையகப்படுத்தும் போது பொதுமக்கள் அனைவருக்கும், குறிப்பா சொல்லப்போனா புதுக்குடி கிராம மக்களுக்கு எந்த அறிவிப்பும் இல்லாம அவங்களுக்கு தெரியாமையே இந்த நிலத்தை கையகப்படுத்திருக்காங்க. இப்ப பல 100 வருடங்களா இவங்க அங்க கால்நடைகள் மேய்ச்சல் இருந்திருக்காங்க, வேளாண்மை அங்க பண்ணியிருக்காங்க. இப்ப திடீர்னு அதை அவங்க சுற்றியுள்ள கிராமங்களை சுற்றியுள்ள பகுதியில் ஃபென்சிங் பண்ணும் போது அவங்க கால்நடைகள் மேய்ச்சலுக்கு போக முடியாம பைபாஸ் ரோட்ல நிறைய விபத்துகள் ஆகுது. ரெண்டாவது மக்கள் பயன்பாட்டிற்கு அந்த இடங்களையும் சேர்த்து அவங்க 120 ஏக்கர் ஃபென்சிங் பண்ணும் போது இந்த 120 ஏக்கர் இவங்க ஃபென்சிங் அதாவது கையகப்படுத்துக்கு முந்தி அந்த மக்கள் பயன்பாட்டிற்கு 11 வருடங்களா இருந்த அந்த மக்களை அப்புறப்படுத்திட்டு அந்த இடத்த ஃபென்சிங் பண்றாங்க. இது ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ரெண்டாவது கிராம சபை கூட்டம் போடுறப்ப புதுக்குடி கிராம மக்களை கூப்பிடவே கிடையாது. அவங்க தண்டரா மூலியமாவோ ஒளிபெருக்கி மூலியமாவோ அதை தெரியப்படுத்தி அவங்க கையகப்படுத்தல. அதனால இது ஒருதலை பட்சமா இந்த கையகப்படுத்த அதை சேர்ந்து நடத்திருக்காங்க. இதை பல வருடங்களுக்கு முன்பு நாங்கள் மனு கொடுத்து பல போராட்டங்கள் பண்ணியிருக்கோம். இப்போது புதிதாக வந்துள்ள மாவட்ட ஆட்சியரிடம் இந்த மனுவை அளிக்க உள்ளோம். என்ன கோரிக்கைன்னு சொல்லுங்க. நேரில் அவங்க ஆய்வு செய்து உண்மை நிலையை கண்டறிய நாங்கள். அதாவது என்னன்னாக்க அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களுடைய கால்நடைகள் மேய்ச்சலுக்குரிய நிலங்களை ஒதுக்கணும். அவங்க ஏற்கனவே வேளாண்மை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த இடங்களை ஒதுக்கி விட்டுட்டு அங்க மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. மக்களுக்கு விளையாட்டு திடல் அது செய்யணும். ஆஸ்பத்திரி எந்த அடிப்படை வசதியும் அந்த கிராமத்துக்கு கிடையாது. அதனால அங்க ஒரு ஆஸ்பத்திரி ஏற்படுத்தணும். அதற்குரிய இடங்களை மக்களுக்கு ஒதுக்கிட்டு அவங்க ஆவியின் பால நிர்வாகம் மற்ற இடங்களை அவங்க கையகப்படுத்திட்டோம். ரெண்டாவது அரசு ஏரிகளை கையகப்படுத்தக்கூடாதுன்னு சட்டமே போட்டிருக்காங்க. ஆனால் அந்த நிர்வாகம் ஏரியுடைய நிலங்களையும் அவங்க கையகப்படுத்திருக்காங்க. இதை மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு செய்து உண்மை நிலையை கண்டறிந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயமான தீர்ப்பு வழங்கணும்னு இதன் மூலமா இங்க கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் வந்திருக்காங்க. அவங்களுடைய நியாயத்தமான கோரிக்கைகளை ஏற்று மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு செய்து மக்களிடத்தை உண்மை நிலையை கண்டறியணும்னு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
கடலூர் மாநகராட்சி 34வது வார்டைச் சேர்ந்த ஆலை காலனி, குழந்தை காலனி, மணவெளி ஆகிய பகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகள் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் ப. தாமரை செல்வன் அவர்களிடம் அடிப்படை வசதிகள் கேட்டு மனு கொடுத்தனர். இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் நகர செயலாளர் செந்தில், மாநில துணை செயலாளர் சரண், மாவட்ட அமைப்பாளர்கள் சித்திரவேல், சதீஷ், நகர துணை செயலாளர்கள் பரதன், ஹிட்லர், கிருஷ்ணா, மாவட்ட நிர்வாகிகள் ராஜ்குமார், சலீம், அளவான், வெங்கடேசன், திமுகவைச் சேர்ந்த மணவெளி குணசேகரன், குழந்தை காலனி முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி கல்குணத்தைச் சேர்ந்த 12ஆம் வகுப்பு படிக்கும் தலித் மாணவர்கள் ரிஷிதரன், மனோஜ்குமார் ஆகியோர் பள்ளியை முடித்துவிட்டு வீட்டிற்கு செல்லும் போது அதே ஊரைச் சேர்ந்த மாற்று சமூகத்தினர் மாணவர்கள் இருவரையும் வழிமறித்து சாதியை சொல்லி திட்டி அடித்துள்ளனர். இதனை அறிந்த கடலூர் மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் ப. தாமரை செல்வன் உடனடியாக குறிஞ்சிப்பாடி காவல் நிலையம் சென்று சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் மனு அளித்தார். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் நகர செயலாளர் மு. செந்தில், நகர துணை செயலாளர் ஹிட்லர், கிருஷ்ணா, பரதன், சலீம், வளவன், ராஜ்குமார், ஜெகன் ஆகியோர் உடன் இருந்தனர். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி காவல் நிலையத்துக்கு உட்பட்ட கல்குணம் கிராமத்தை சேர்ந்த மனோஜ்குமார் மற்றும் ரிஷிகுமார் என்ற 12ஆம் வகுப்பு மாணவர்களை அதே கிராமத்தை சேர்ந்த மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வேண்டுமென்றே இவர்கள் தாக்கப்பட்டவர்கள், அவர்கள் தாக்கப்பட்ட அல்லாதவர் வேண்டுமென்றே அவர்களை வழிமறித்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது வேண்டுமென்று வழிமறித்து இருவரையும் கடுமையாக தாக்கியுள்ளார்கள். இவர்களை தாக்கிய சமூக விரோதி மீது உடனடியாக SC/ST ஆக்டில் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று குறிஞ்சிப்பாடி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பிரசன்னா அவர்களிடம் புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்களும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க என்று சொல்லி அந்த கிராமத்திற்கு எதிரிகளை பிடிப்பதற்காக சென்றுள்ளார்கள். ஆகவே உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்லினோம். இதன் பிறகு நாங்கள் கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை சந்திக்கலாம் என்று இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் காட்டுமன்னாடிக்கு வர இருக்கின்றார்கள். ஆகவே அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு இன்று மறுநாள் நாளை காலை கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சந்தித்து இருக்கிறோம் என்பதை தெரிவித்துள்ளோம். தென்காசியில் உள்ள ஆதி திராவிடர் நலத்துறையில் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கான விடுதியில் கல்லூரி மாணவர்களை தங்க வைப்பதற்காக தரம் உயர்த்துவதாக கூறி பள்ளி மாணவர் விடுதியை மூடும் முயற்சியை கைவிடக் கோரியும் பட்டியலின பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் புதிதாக விடுதி வசதி செய்து தர கோரியும் தென்காசி மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் டேனி அருள்சிங் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட துணை செயலாளர் சித்திக், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன், தென்காசி ஒன்றிய செயலாளர் பிரபாகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த கோனேரிப்பட்டி பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு இலவச மனைப்பட்டா மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நாமக்கல் பூங்கா நகரில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோனேரிப்பட்டி மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வேண்டி நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் பழ மணிமாறன் தலைமையில் நாமக்கல் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்கப்பட்டது. இதில் மாவட்ட பொருளாளர் அரசன், நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் கபிலன், நாமக்கல் நகர செயலாளர் வணங்காமுடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இன்றைய களத்தல் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதேபோன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம். உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,